நேயர்களுக்கு அனு Anjelins Kitchen சார்பாக வணக்கம். இன்று நம்ம பார்க்க போற ரெசிபி குலாப் ஜாமுன். வாயில போட்ட உடனே கரையிற மாதிரி பால் பவுடர்ல குலாப் ஜாமுன். வாங்க எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். ஒரு panல சீனி 1 கப், ஏலக்காய் 3, 1/2 கப் தண்ணி ஊத்துங்க. பாயில் ஆகட்டும். ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சி வரட்டும். பாருங்க ஸ்டிக்கி பதத்துக்கு வந்துட்டு சைடுல வைங்க. இத ஒரு மிக்சிங் பவுல்ல 1/2 கப் பால் பவுடர், மைதா 1 டேபிள் ஸ்பூன், பேக்கிங் சோடா மிக்ஸ் பண்ணுங்க. நெய் 1 டேபிள் ஸ்பூன் மிக்ஸ் பண்ணுவோம். பால் ஊத்துங்க 2 டேபிள் ஸ்பூன். இது நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. சின்ன சின்ன பால்ஸ் பண்ணுங்க. பால்ஸ் போடுவோம் எண்ணெயில. கரண்டி கவனமா விடுங்க, பால்ஸ் உடையாம. எல்லா பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகட்டும். பாருங்க ரெடி ஆயிட்டு. சுகர் சிரப் ஒரு 3 நிமிஷம் சூடாகட்டும். ஃப்ரை பண்ண பால்ஸ் போடுவோம். 2 மணி நேரம் செட் ஆக விட்டுருங்க. சூப்பரான சாஃப்ட் குலாப் ஜாமுன் ரெடி. வீடியோ பார்த்ததற்கு நன்றி. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி ஃபீட்பேக் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் ஒரு சுவையான ரெசிபியுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.